கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே பவானிசாகர் அணையின் பின்புறத்தில் உள்ள நீர்த்தேக்க பகுதியில் தண்ணீர் குறைந்ததால் நீரில் மூழ்கியிருந்த கட்கோட்டை வெளியே தெரிகிறது. இப்போதும் கம்பீரமாய் காட்சியளிக்கும் இந்த கோட்டையின் வரலாறு சுவாரஸ்யம் கலந்தது. கிபி 12ஆம் நூற்றாண்டில் ஒய்சால் தேசத்தின் படை தளபதியான மகாதேவர் தண்டல் நாயக்கர் பாண்டிய மன்னனின் ஆட்சியினை கைப்பற்றிய போது ராணுவ தளவாடங்கள் செய்ய ஏதுவாக தண்டல் நாயக்கன் கோட்டை என்ற கட்கோட்டை உருவாக்கியுள்ளனர். பாண்டியர்களுடைய ஆட்சி வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒய்சாலுடைய படைத்தலைவரான மகாதேவ தண்டல் நாயக்கன்கிறவர் இந்த கோட்டையை கைப்பற்றி இந்த கோட்டையை கட்டுறதுனாலதான் தனாயக்கன் கோட்டைன்னு இந்த கோட்டைக்கு பேர் வந்தது. இங்கிருந்த பழைய கோட்டைகள் எல்லாம் புதுப்பிச்சு இது ஒரு பெரிய முக்கிய இராணுவ கேந்திரமாகவும் இங்கிருந்து படைகளை கொண்டு பல வெற்றிகளை அடைஞ்சதாகவும் சரித்திர நூல்கள் சொல்கிறது. பின்னர் முகலாயர் ஆட்சி காலத்தில் இந்த கட்கோட்டை திப்பு சுல்தான் வசம் வந்த போதும் போர்க்கருவிகள் தயாரிக்கும் இராணுவ கேந்திரமாக செயல்பட்டுள்ளது. இங்குதான் ஆங்கிலேயர்களை எதிர்க்க பீரங்கி குண்டுகள் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கர்நாடக சீமையிலே ஐதர் அலி திப்பு சுல்தான் ஆண்ட ஒரு காலத்தில் அவர்களுடைய இந்த இராணுவ கேந்திரமானது கர்நாடகம் தாண்டி தமிழகம் பரசுராமர் போகி ஆகிய கேரள மாநிலம் வரை நின்றிருக்கிறது. அவர்கள் இராணுவ கேந்திரங்களாக சில முக்கியமான இடத்தை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த டனாக்கன் கோட்டைங்கிற போது ஒன்றாக தெரிய வருகிறது. கோட்டையிலிருந்து திப்பு சுல்தானின் மைசூர் அரண்மனைக்கு செல்ல வனப்பகுதிகளின் நடுவே சுரங்கங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இக்கோட்டையை கைப்பற்ற முயன்ற எதிரிகளை சுரங்கங்கள் வழியாக சென்றுதான் திப்பு சுல்தான் வீழ்த்தியுள்ளார். இதற்கு சான்றாக இங்குள்ள பெல்லாதி கிராமத்தில் சில வருடங்களுக்கு முன் பீரங்கி திட்டுகளும் குண்டுகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கற்களை மட்டுமே கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த கோட்டையை சுற்றி பல்வேறு அழகிய சிற்பங்களும் உருவாக்கப்பட்டுள்ளன. வித்தியாசமான வனவிலங்குகளின் வடிவங்கள் கோட்டையின் பிரதான வாயிலிலும் அதன் மேல் முகப்புகளிலும் காணப்படுகிறது. கடந்த 1955ஆம் ஆண்டு பவானிசாகர் அணை கட்ட இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டதால் இங்கிருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டு தண்ணீர் தேக்கப்பட்டது. இதனால் இந்த கட்கோட்டை தண்ணீரில் மூழ்கியது. தற்போது அணையின் நீர்மட்டம் குறைந்ததால் நீரில் மூழ்கியிருந்த கட்கோட்டை கம்பீரமாக வெளியே தெரிகிறது. ஆண்டுக்கொருமுறை காட்சியளிக்கும் இந்த கட்கோட்டையை நேரில் காண ஏற்பாடு செய்தால் இளைய தலைமுறைகளும் இதன் வரலாற்றை அறிந்து கொள்ள முடியும்.